Hey guys, welcome back to our channel Weekend Foodie Boys. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா நம்ம பெசன்ட் நகர் பீச் வந்திருக்கோம். பெசன்ட் நகர் பீச்ல எங்கன்னா நம்ம மோமோ ஃபுட் ட்ரக். அது ஆக்சுவலா மோமோ ட்ரக். இது வந்து நம்ம ஏற்கனவே திருவான்மியூர் பீச்சில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து ஒரு ட்ரக் பேஸ் பண்ணி வேற அண்ட் லைக் மோமோ மட்டுமே பேஸ் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி. ஸோ அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், அப்படி பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு நம்ம பெசன்ட் நகர் பீச் சைடு வந்திருக்காங்க. பெசன்ட் நகர் பீச் சைடு வந்து சின்ன ரெஸ்டாரண்ட் எடுத்திருக்காங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியுது. இது எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக வந்து கேஎஃப்சிக்கு பக்கத்தில், இந்த சந்தில் பக்கத்துக்கு ஃபஸ்ட்டு கிடையாது இது. ஸோ உள்ளே வாங்க பார்க்கலாம், நம்ம ஓனர்கிட்ட பேசலாம். என்ன ரீசன் இப்படி ஒரு ட்ரக்கை விட்டுட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்திருக்காரு, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபுட் ரிவ்யூ பண்ணுவோம். ஏற்கனவே மோமோஸ் நிறைய சாப்பிட்ருக்கோம், பட் திரும்ப அகைன் இந்த கடைக்கு வர காரணம் என்னென்னா the quality of the momo and taste, it was awesome. And again நம்மளை வந்து ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கு இன்வைட் பண்ணாங்க. ஸோ அதுக்காக வந்திருக்கோம் மெயினாக. ஸோ இன்வைட் பண்ணாங்கன்றது நம்மளுக்கு வந்து அகைன் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படி ப்ரொமோட் பண்ணுறோன்னு தான் கிடையாது, பட் இந்த குவாலிட்டிக்காக நாங்கள் அகைன் வந்திருக்கோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் சாப்பிட்டவங்க நம்மளுக்கு பர்சனலாக சொன்னது the quality was awesome. அந்த ப்ரைஸ் வந்து அதுக்கேற்ற ப்ரைஸ். ஸோ நம்ம உள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். இது நம்ம வந்து ஏற்கனவே போட்ட வீடியோவோட லிங்க் ஐ கார்டு கொடுக்குறேன். அந்த மோமோ ட்ரக்கு, அதுவே ட்ரக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரக்கு, சூப்பராக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பிடிக்கும். அந்த வீடியோ பார்த்துருங்க. உள்ளே போகலாம். போங்க, ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் தான், பட் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அண்ட் ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா குவைட் சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்மால் ரெஸ்டாரண்ட், nice chairs and tables. பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. கிரியேட் யோர் மெமரிஸ், இல்லை இது மெமரிஸ். சூப்பர். ஸோ டெசர்ட், they are promoting கோலி சோடா. ஒரு ஈவினிங் ஹேங் அவுட் வித் ஃப்ரெண்ட்ஸ், இட் வில் பி a very nice place. Okay, here with the Momo Truck boss, the handsome hunk Mukesh. உங்களோட இதுக்கே வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க உங்கள் ட்ரக்குக்கு. நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க நிறைய கமெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம வந்து அகைன் நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் டு. இட்ஸ் அகைன் அ ப்ளஷர் பிகாஸ் ஆஃப் த குவாலிட்டி. அகைன் நம்ம வர காரணமே உங்களோட மோமோஸோட குவாலிட்டி, அந்த சைஸ் ஆஃப் த மோமோக்காகவே வந்து நாங்கள் திரும்ப. ஸோ இந்த நம்ம பெசன்ட் நகர் பிரான்ச்சோட ஸ்பெஷாலிட்டி சொல்லலாம். Okay, so we are located exactly next to KFC. ஓகே, நம்ம இந்த நியூ பிளேஸுக்கு என்ன ஹைலைட் நீங்கள் சொல்லுங்கள்? மோமோஸில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம ஃப்ளேவர்ஸ் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, மோமோலே லைக் வந்துட்டு பாபிக்யூ மோமோ, ஓகே, சேஜ்வானில், ஓகே, அப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிஷனல் ஃப்ளேவர்ஸ் இன்னும் வந்து இருக்குது. ஓகே, அண்ட் நூடுல்ஸில் வந்துட்டு லைக் சூப்பி நூடுல்ஸ், ஓகே, மோமோ நூடுல்ஸ், இதெல்லாம் லைக் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, அண்ட் மோரோவர் டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் மில்க்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அது மோஸ்ட்டாக எங்கள் சென்னையில் நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. ஸோ அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷூர் ஷூர். ஸோ நம்ம நியூ பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்ன எனி ஆஃபர்ஸ் ஃபார் நியூ கஸ்டமர்ஸ்? கண்டிப்பாக ப்ரோ. இப்போ நியூ கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 10% ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கும். ஸோ 5% வந்துட்டு எங்களை வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணி ஃபாலோ பண்ணி ரிவ்யூஸ், கூகுள் ரிவ்யூ போட்டால் லைக் 10% ஆஃபர் கொடுக்கலாம். சூப்பர் சூப்பர். ஸோ பீப்புள் யாராவது வரீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துடலாம். ஸோ 10% கூகுள் ரிவ்யூக்கு ஒரு 5%, இன்ஸ்டாக்கு ஒரு 5%. சூப்பர் ஐடியா. ஸோ அகைன் கேஎஃப்சி பக்கத்தில் போட்டிருக்கீங்க, செம்ம காம்படிஷன் இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. கண்டிப்பாக ஸோ அதை பீட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் விசிட் பண்ணும்போது ஒரு ஹை ப்ரொஃபைல் ஆகிடுவீங்க. கண்டிப்பாக. தேங்க்யூ. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வரும்போது ரிவ்யூ பார்க்கலாம். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் டாக்கிங். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஐட்டம் என்ன வாங்கியிருக்கோன்னா ஸ்டார்டர். ஸோ இது வந்து கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன். பார்த்தீங்கன்னா 4 பீசஸ் ஆஃப் சிக்கன். இது வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரெஸ்ட் பீஸு அப்படியே கொடுத்துருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இந்த மசாலாவும் போட்டு டாஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது பார்க்கலாம். ஆக்சுவலாக சிக்கன் வந்து தின் லேயர் ஆஃப் சிக்கன், மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேஎஃப்சிக்கு செம்ம காம்படிஷன் போட்டிருக்கு. இந்த சிக்கனை வந்து நல்லா தின்னாக பண்ணி இந்த மசாலா நல்லா க்ளோட் ஆகி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதாவது நம்ம வந்து சிக்கன் சாப்பிட்ற ஒரு டஃப்னஸ் இல்லை, இந்த டெண்டராக இருக்குது, நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து ஃபஸ்ட் பைட்லேயே வந்து இன்னொரு பைட் போகலான்னு தோணுது. ஸோ நம்ம மயா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்மளும் நிறைய இடத்துல வந்து ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்ருப்போம். பட் இந்த இது வந்து இவங்களோட தின்னாக பண்ணியிருக்கிறது அது ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரை, நல்லா இருக்குது. ஸோ ஸ்டார்டரில் ஐ வுட் ரெக்கமெண்ட் திஸ் ப்ளீஸ். So actually, this Momo Truck, this concept, I like the concept very much. First, actually, it was there in Tiruvannur. So actually, I am traveling all the way from Royapuram. So I feel that Tiruvannur was very far for me. So I couldn't visit all the time. So now, since it has opened its branch here in Besant Nagar, this is my third visit, I guess. Yeah, third visit. I am coming. Like every weekend, we are coming here just to crave for the momos. And this season, all of a sudden it's raining now, and the taste. Well, like she's my wife. She told me day before yesterday, like she was craving for momos. Since it's a holiday today, so we just came all the way here to just have this Thousand Island specially. So the taste itself, once it gets into your mouth, you just can't get rid of it. So it's so addicting. So apart from that, you must try is Tandoori Momos. Either it might be veg or chicken or anything, but the flavor, it has just come in your mouth. You keep on craving again and again. So it's that's why we have always whenever we want to eat momos, we prefer the Momo Truck. We don't go for any other outlet. What is your favorite item? Sorry, for your favorite item, the momos? Thousand Island, no doubt. Okay. So enjoy the food. Thank you. Thank you. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து Tangy Momo ஆகிடும். என்ன ஃப்ளேவர், என்ன ஐட்டம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்வேஸ் இல்லை சிக்கன் சாப்பிடாமல் வந்து திரும்ப அகைன் ஒரு வெஜ் சாப்பிட்லான்னு வந்துருக்கோம். எனக்கு ஒரு ஃபேவரட் வந்து மஷ்ரூம். ஸோ மஷ்ரூம் இருக்கிறனால அந்த மஷ்ரூம் ட்ரை பண்ணலான்னு போட்டேன். அண்ட் இந்த மசாலா வந்து இது பாபிக்யூ, கொஞ்சம் லைட்டாக புளிப்பு அண்ட் டேஸ்ட் வந்து ஸ்வீட். இது ஒன்லி ஸ்வீட் அப்படி சொன்னாங்க. ஸோ ஸ்வீட் எப்படின்னு பாருங்கள் மசாலா. கண்டிப்பாக அது கிட்ஸ் ரொம்ப சாப்பிடுவாங்க. அண்ட் மோமோஸில் வெஜிடேரியன் சாப்பிடணும்னு விருப்பப்படுறவங்க இதை சாப்பிட்லாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கு. அண்ட் பிக் சைஸ் மோமோ வித் அந்த சாஸ் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. அப்படியே சாப்பிட்லாம். அது அப்படியே சாப்பிடும்போது இந்த மஷ்ரூமோட டேஸ்ட் அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை மாஸ்டரோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்கன் தனியாக தெரிகிற மாதிரி இருக்குது. மஷ்ரூம் வந்து அப்படியே அந்த மஷ்ரூமோட டேஸ்ட் அந்த மசாலா மிக்ஸ் வந்து கிளியராக தெரியுது. பன்னீர் ரோஸ் வச்சு சூப்பர் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டார்டர் ஐட்டம். நம்ம ரைஸோடு சாப்பிட்லான்ட்டு ஒரு ஸ்டார்டர் ஐட்டம் சொல்லியிருந்தோம். இது என்னென்னா வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது, ஏதோ அந்த ஃப்ரைட் சிக்கன் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஆக்சுவலாக விங்ஸ் வந்து யூஸ்வலாக சின்ன சைஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸாக கொடுத்துருக்காரு. ஸோ எவ்ரிதிங் ஆன் குவான்டிட்டியை வந்து அடிச்சுக்க முடியாது. ஒரு ஐட்டம் சாப்பிட்டாலே ஒருத்தருக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவ்வளோ பெரிய பீஸ். ஸோ பெரி ஸ்பைசி கண்டிப்பாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். வாவ், ஏற்கனவே நம்ம மோமோ ட்ரக்கில் சாப்பிட்டோமே சொல்லியிருக்கோம். அவங்களோட மசாலா எவ்ரிதிங் வந்து ஆக்சுவலாக வந்து ட்ரெடிஷ்னல், இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மசாலாக்காகவே வந்து தனியாக வந்து ஒரு ரேட்டிங் கொடுக்கலாம். பெஸ்ட் ரேட்டிங்ஸ் மசாலா. அந்த மிக்ஸ் ஆஃப் மசாலா, அந்த மேக்கிங் எல்லாமே வந்து பர்ஃபெக்ட். எவ்வளோ ஜூஸியாக இருக்கு பாருங்கள். ஒரு விங்ஸ், பெரிய விங்ஸ் இப்படி ஒரு ஸ்டைலில் வந்து இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். ஒவ்வொரு ஐட்டமே கண்டிப்பாக வந்து மோமோ ட்ரக் ஸ்டாண்டிங் அவுட் ஆஃப் அது எல்லாமே சூப்பராக இருக்கும். மோமோ ட்ரக் ஏற்கனவே சாப்பிட்ருக்கீங்க திருவான்மையூர் பீச்சில்? இல்லை, நான் சாப்பிட்டதில்ல ஆக்சுவலாக. இந்த பார்த்து வந்து இப்போ என்ன ஆர்டர் பண்ணிக்காம? இப்போ ஹனி கேஸ்ட் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஹனி கேஸ்ட்டு நான் லெமனும் ட்ரை பண்ணணுன்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ லெமனும் பார்த்துட்டு லெமன் சிக்கனும் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு. ட்ரை தட் மோமோஸ். மோமோஸ் ஆர் வெரி குட்.
ஓகே ஓகே மோமோஸ் நான் அதான் ட்ரை பண்ணுறேன். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மோமோஸ். இல்லை ஏன்னா லெமன் சிக்கன் நிறைய இடத்துல கிடைக்காது. ஸோ இங்கே கிடைக்கிறதுனால நான் வந்து அது ஃபஸ்ட்டு அது ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு. அது மோமோஸாக அடுத்தது அதுதான் ட்ரை பண்ணணும். எப்படி தான் நான் அடிக்கடிக்கு வர வேண்டியது தான். ஸோ கேஎஃப்சி சாப்பிடணுன்ற இடம் கிடைக்கலான்னு கண்டிப்பாக இங்கே வந்துருங்க. கண்டிப்பாக சின்ன பிளேஸ், நைஸ் பிளேஸ். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வந்து மோமோ ட்ரக்கோட ஃபேவரட் ஐட்டம், அதாவது சிக்னேச்சர் டிஷ் சொல்லலாம். நம்ம லாஸ்ட் டைம் சாப்பிட்றது பார்த்துருப்பீங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து என்னென்னா அது ஒரு பாம்ஷெல். என்னென்னா ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது சொல்லாமலே கொடுத்துருக்கா நம்மளுக்கு வந்து தெரியல எப்படி இருக்கும். இந்த டைம் தெரியும், இருந்தாலும் இது வந்து நான் சாப்பிட்டு ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ வாங்கிட்டேன். மோமோஸோட இது வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. கேஎஃப்சிக்கு காம்படிஷனாக இந்த ஃப்ரைட் சிக்கன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ எப்படி சாப்பிட்லாம் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ நெய்யோட சாப்பிட்டு இது ஆக்சுவலாக சாப்பிட்ட உடனே வெடிக்கும். என்னென்னா சீஸை வந்து இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. வெடிக்குதா தெரிக்குதான் தெரியல, பார்க்கலாம். சட்டை மேலே கொட்டாமல் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு நம்ம ஆண்கிட்ட சண்டை போடக்கூடாது. இது ஆக்சுவலாக என்னன்னா அந்த இது சீஸை வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை ஹீட் பண்ணும்போது அது வந்து சீஸ் வந்து மெல்ட் ஆகிடுது. ஸோ நம்ம சாப்பிடும்போது அந்த சீஸ் வந்து பர்ஸ்ட் ஆகுது. ஸோ தெரியாதவங்க சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஷர்ட்லாம் கொட்டிப்பாங்க. எனக்கு ஏற்கனவே தெரியும், அதான் சாப்பிட கொஞ்சம் ஷேப்லேயே சாப்பிட்டேன். அண்ட் இந்த மசாலா மிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க. இந்த மசாலா இந்த மிக்ஸ் அண்ட் இன்ஃப்யூஷன் வந்து சூப்பர். மோமோவில் டிஃப்ரெண்ட் வெரைட்டி அண்ட் அகெயின் சூப்பர் வெரைட்டி இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ண வேண்டிய மோமோ ஐட்டம் இது. அண்ட் மோமோ ட்ரக் இஸ் ஃபேமஸ் ஃபார் திஸ். நைஸ். இந்த ஒரு மோமோ சாப்பிட்டாலே டின்னர் வந்துடும். வந்து ஒரு மோமோ வாங்கலான்ட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக வந்து பன்னீர் மோமோ. பன்னீர் மோமோ வந்து என்ன பண்ணிங்கன்னா இது நேம் வந்து தந்தூரி பன்னீர் ஃப்ரைட் மோமோ. ஸோ இந்த தந்தூரி சாஸ்லாம் போட்டு ஈஸியாக நல்லா டாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேக்கிங்கே பார்த்திங்கன்னா வந்து மோமோவோட ஸ்டைல், அந்த மேக்கிங்கே சூப்பராக சைஸ் அண்ட் அந்த ஃப்ளேவர் ஸ்மெல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த ஸ்டஃபிங் எப்படின்னு பார்க்கலாம். வாவ், இந்த ஸ்டஃபிங்கை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இந்த மோமோ வந்து ஆக்சுவலாக ஃபுல்லாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மெயின் சாஸ் கொடுத்துருக்காங்க, சாஸோட சேர்க்கலாம். ஆக்சுவலாக ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் ஸ்பைசி, பட் இந்த மின்ட் சாஸோட சேர்த்து சாப்பிடும்போது டேங்கி சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் ஆக்சுவலாக வந்து ஒரு லெமன் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். லெமன் போட்டால் ஸ்பைசி குறைன்னு நினைக்கிறேன். ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். ஸ்டஃபிங் ஆக்சுவலாக நல்லாயிருக்கு. இந்த ஜூஸி ஸ்டஃபிங் மேலே வச்சு நம்ம சாஸ் வச்சு சாப்பிட்றோம். வெரி நைஸ். மோமோலே ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து நிறைய சாப்பிட்டது வந்து வெஜ்ஜு இல்லாட்டி சிக்கன் மோமோ இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மோமோ சாப்பிட்றோன்னா கண்டிப்பாக நம்ம மோமோ ட்ரக் வந்தே ஆகணும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஐட்டமும் வந்து டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு ஐட்டம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாபிக்யூ சிக்கன் மோமோ ஆகிருக்கோம்.
தந்தூரி அந்த பன்னீர் மோமோ சாப்பிட்டது வந்து செம்ம ஸ்பைசி. என்னென்னா செம்ம ஸ்பைசின்னு எனக்கு ஸ்பைஸியாக தெரியுது. பட் தந்தூரின்ற ஐட்டம் வந்து ஸ்பைசியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். வித் தட் மின்ட் சட்னி வந்து சூப்பர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் வந்து பாபிக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம். அந்த மோமோக்கும் இந்த மோமோக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அது வந்து ஒரு மாதிரி சமோசா மாதிரி இருந்தது. இது வந்து நம்ம ஒரு சைஸ் கொல்கட்டை மாதிரி செஞ்சுருக்காரு. ஸோ இது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சாஸ் வந்து எவ்வளோ நிறைய சாஸ் போட்டிருக்காங்க. நிறைய ஆனியன்ஸ் போட்டு ஆனியன்ஸ் அண்ட் பாபிக்யூ மோமோ. இது வந்து நம்ம ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் இந்த பாபிக்யூ சாஸ் அண்ட் அந்த ஆனியன்ஸ்லாம் சேர்ந்து ஒரு டேங்கி டேஸ்ட். ஸ்பைசி கிடையாது அண்ட் லைட்டாக டேங்கி அண்ட் மிக்ஸ் இஸ் சூப்பர். ஸோ கிட்ஸ் வந்து இது நம்ம மோமோ வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம இந்த யூஷுவல் மோமோ சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் இவங்க சைஸே டிஃப்ரெண்ட் சொல்லலாம். ப்ளஸ் அந்த மசாலா எவ்ரி திங் இஸ் சூப்பர். நம்ம மோமோவில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு இந்த ரெட் சட்னி டிப் பண்ணி சாப்பிடாம இப்படி டிஃப்ரெண்ட் ட்ரை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மோமோ ட்ரக் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருந்தோம். ஒரு யூஷுவல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். பட் இவங்க வந்து அந்த சிக்கனில் வந்து இந்த கலர்ஸ் போடாமல் ஒரு எக்ஸ்ட்ரா ஆடட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து போட்டது வந்து இந்த ஒயிட் சிக்கன் நைஸ். சேம் ரைஸ் எல்லாம் வந்து நல்லா லாங் ரைஸ் டேஸ்ட் ஒரு மைல்டு ஃப்ரைட் ரைஸ். மசாலாவில் வந்து மிக்ஸ் கரெக்டாக நோ ஹை சால்ட் நோ ஸ்பைஸ் லெஸ் ஸ்பைசி டேஸ்டி. ஓகே நம்ம ஃபைனலாக வந்து எண்ட் பார்ட் வந்துட்டோம். ஸோ நம்ம சாப்பிட்ட மோமோஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து வெஜ் அண்ட் நான்வெஜ் எவ்ரி திங் வந்து ஸ்பெஷல் வெரைட்டிஸ் ஆஃப் மோமோஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மோமோஸ் அண்ட் த மசாலா எவ்ரி திங் வந்து செம ஆப்ட் மோமோ. ஸோ லைக் ட்ரெடிஷ்னல் அண்ட் கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மோமோ ட்ரை பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வந்து மோமோ ட்ரக் விசிட் பண்ணுங்கள். யூ வில் ரியலி என்ஜாய் இட். அண்ட் ஃபைனலாக ஆஸ் யூஷுவல் டெசர்ட் இல்லை கோலி சோடா அதோடு முடிச்சுக்கலாம். அண்ட் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆஃபர் நம்ம வந்து நியூலி லான்ச் ப்ளேஸ்னால நம்ம சேனல் மென்ஷன் பண்ணி வரவங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது காட்டணுன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதாவது டோட்டல் பில்லில் 10% டிஸ்கவுண்ட் by subscribing our channel. So please subscribe and share the video. Thank you.